அன்புள்ளம் கொண்ட நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இசை என்பது பெருங்கடல். பெருங்கடல் என்ற தமிழ் சொல்லை சமஸ்கிருத மொழியில் மகா சமுத்திரம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட பெருங்கடல் என்னும் இசையை கடலாக சுருக்கி, அதை கண்மாயாக மேலும் சுருக்கி, இன்று தேங்கிய குட்டையாக மேலும் சுருக்கிவிட்டனர். இதற்கு காரணம் மேல்நாட்டு இசையின் தாக்கம் என்றுதான் என்னால் கூற முடியும். இந்திய இசையில், குறிப்பாக தமிழ் இசையில் ஏராளமான பண்கள், அதாவது ராகங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட பண்களை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், ராகங்களை குறித்த அறிவு இருக்கும் இசையமைப்பாளர்களிடமும் இல்லை என்று தான் கூறுவேன். ஒரு காலத்தில் தமிழ் திரைப்படங்களில் ஏராளமான ராகங்களை பயன்படுத்தி வந்தனர். அது மேஸ்ட்ரோ இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் காலம் வரை தொடர்கிறது. அதற்கு பின் வந்த இசையமைப்பாளர்கள் சங்கராபரணம் அல்லது நடபைரவி என்ற இரண்டே ராகங்களில் இசை அமைக்க தொடங்கிவிட்டனர். இந்த இரண்டு ராகங்களையும் முறையே மேஜர் ஸ்கேல், மைனர் ஸ்கேல் என்று மேல்நாட்டு இசையில் கூறுவார்கள். நான் மேல்நாட்டு இசைக்கு எதிரி அல்ல. எந்த ஒரு ராகத்தில் அமைந்துள்ள தமிழ் இசையையும் மேல்நாட்டு இசைக்குறிப்பில் எழுத இறைவன் எனக்கு கற்பித்துள்ளார். மேல்நாட்டு இசையில் ஹார்மோனி என்ற இசை வடிவம் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனை எனக்கு அனைத்து தமிழ் இசை வடிவத்துக்கும் தினமும் பயன்படுத்தி வருகிறேன். மேல்நாட்டு இசையும் பெருங்கடல்தான். இன்றைய கிறிஸ்தவ பாடல்கள் அனைத்தும் நான் மேலே குறிப்பிட்ட இரண்டு ராகங்களில் அமைய தொடங்கிவிட்டன. அதற்கு காரணம் இசை அறிவு பஞ்சமே என்றுதான் சொல்லுவேன். பாட்டு பாட வேண்டும், பந்தா பண்ண வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், இதுவே இன்றைய இசை சீர்கேட்டுக்கு காரணம். சிஎஸ்ஐ கிறிஸ்தவ கீர்த்தனையில் 74வது பாடல் துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம் என்ற பாடல். வேதநாயகம் சாஸ்திரியார் இயற்றி இசையமைத்துள்ளார். பாடலின் தலைப்பில் ராகம் சூரியகாந்தம், தாளம் ரூபகம் என்று குறிப்பு உள்ளது. ஆனால் அதை எவரும் மதிப்பதில்லை. ஆனால் அந்த பாடலை சங்கராபரணம் என்ற ராகத்திலேயே பாடுகின்றனர். இதையே இசை சீர்கேடு என்கிறேன். அந்த பாடலை சூரியகாந்தம் ராகத்தில் ரூபக தாளத்தில் பாட விரும்புகிறேன். மேஜர் ஸ்கேல் என்னும் ராகத்தில் ஒரே ஒரு ஸ்வரத்தை மாற்றினால் சூரியகாந்த ராகம் கிடைத்துவிடும். இது மேஜர் ஸ்கேல். இந்த ஸ்வரத்துக்கு பதிலாக இந்த ஸ்வரத்தை மாற்றிட்டா சூரியகாந்த ராகம் கிடைத்துவிடும். அவ்வளவுதான். தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம், சுபமங்கள மிகு சம்பிரம சுகசோபன சேமம். துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம், சுபமங்கள மிகு சம்பிரம சுகசோபன சேமம். அதிசுந்தர நிறை கொண்டுயர் அருள் மோக்கிஷ தீபன், கதி உம்பர்கள் தொழும் இங்கித கருணை பிரதாபன். அதிசுந்தர நிறை கொண்டுயர் அருள் மோக்கிஷ தீபன்,
கதி உம்பர்கள் தொழும் இங்கித கருணை பிரதாபன். மந்தை ஆயர் பணிந்து பாதம் மகிழ்ந்து வாழ்த்திய அத்தனார் நிந்தையாய் ஒரு கந்தை மூடவும் வந்த மாபரிசுத்தனார். மந்தை ஆயர் பணிந்து பாதம் மகிழ்ந்து வாழ்த்திய அத்தனார் நிந்தையாய் ஒரு கந்தை மூடவும் வந்த மாபரிசுத்தனார். உலகரசாய் வளர் தேவ சொருபானார் ஒரு மாதுடை வினை மாறிட நரரூபமதானார். திருவான் உலகரசாய் வளர் தேவ சொருபானார் ஒரு மாதுடை வினை மாறிட நரரூபமதானார். அபிராமுனியிடமேவிய பதிலான் உபகாரன் எபிரேயர்கள் குலம் தாவிதன் அரசர் போர்க்குமாரன். அபிராமுனியிடமேவிய பதிலான் உபகாரன் எபிரேயர்கள் குலம் தாவிதன் அரசர் போர்க்குமாரன். சாதாரண வேதாகம சாஸ்திர சுவிசேஷம் கோதேபுரி ஆதாமுடை கோத்ர திருவேஷம். சாதாரண வேதாகம சாஸ்திர சுவிசேஷம் கோதேபுரி ஆதாமுடை கோத்ர திருவேஷம். நாடரும் மண்ணாடரும் மேவும் திருப்பாதன் பண்ணோதுவர் கண்ணாம் வளர் பரமண்டலநாதன். விண்ணாடரும் மண்ணாடரும் மேவும் திருப்பாதன் பண்ணோதுவர் கண்ணாம் வளர் பரமண்டலநாதன். துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம் சுபமங்கள மிகு சம்பிரம சுகசோபன சேமம். துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம் சுபமங்கள மிகு சம்பிரம சுகசோபன சேமம். நல்ல தமிழ் சொற்கள் நிறைய இருந்தாலும் ஏராளமான சமஸ்கிருத சொற்கள் கலந்திருப்பதால் உள்ளம் சிறிது வேதனைப்படவும் செய்கிறது. நன்றி, வணக்கம்.